Hello viewers, welcome to SVM cooking channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து முகலாய் chicken. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபர்ஸ்ட் chicken boneless chicken எடுத்துக்கங்க. அதுக்கு அப்புறம் இத வந்து marinate பண்ணி வெச்சுக்கோங்க. yellow powder, oil, salt போட்டு இத கொஞ்சம் அப்படியே வெச்சிட்டு இப்போ இதுக்கு தேவையானது பட்டை, ஏலக்காய், லவங்கம், bay leaf, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. இது வந்து green chilli, onion, ginger garlic paste, coriander leaf, garam masala, chili powder, coriander powder, yellow powder. இது டொமேட்டோ வந்து மிக்ஸியில் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது க்ரீம், இது வந்து கேஷ்நட்டை ஊற வச்சு பாயில் பண்ணி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றினா போதும். இப்போ எதுக்குன்னா இந்த சிக்கனை வந்து நம்ம சீல் பண்ணணும். என்ன சொன்னால் சிக்கனில் வந்து நிறைய தண்ணி இருக்கும், அந்த தண்ணியெல்லாம் இது அப்சர்வ் பண்ணிட்டோம். அதுக்கோசரம் தான் நம்ம இந்த சிக்கனை வந்து நம்ம இந்த ஆயிலில் போடுறோம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து சீல் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ அடுத்தது நம்ம கிரேவி பண்ணலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுப்போம். இப்போ நம்ம ஒரே ஒரு ஸ்பூனு கீ போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூனு ஆயில். இப்போ டேஸ்ட்டுக்கு தான் கீயெல்லாம் போடுறோம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற பட்டை, லவங்கம், ஏலக்காய், சீரகம், பிரிஞ்சி இலை, இப்போது க்ரீன் சில்லி போடுங்க. இப்போ ஆனியன் போடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இது நல்ல இந்த ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, எல்லோ பவுடர் ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன், coriander powder ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் அதில் பட்டை, லவங்கெல்லாம். பாருங்கள், நல்லா நம்ம இந்த மசாலாம் போட்டு நல்லா சாத்தை பண்ணுங்க. இது அந்த எண்ணெய் மேலே வரணும், ஆயில் வர வரைக்கும் இதை சாத்தை பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் இப்போ டொமேட்டோ ஊற்றி விட்டுருங்க. டொமேட்டோவில் இருக்கிற ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். லிட் போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் விட்டு விடுவோம். நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போயிடுது. இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து சிக்கனில் நம்ம சால்ட்டு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போது நம்ம கேஷ்நட் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பியூரி பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம ஊற்றுறோம். இது கூடவே க்ரீமியும் நம்ம, இது ரொம்ப ரிச்சு ஃபுட்டு தான் இது. நீங்கள் இந்த டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் அப்படின்றது தான் செய்கிறது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அளவாக நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், இது அடியில் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் போடலாம்.
ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஏன்னா கேஷ்நட்டு இந்த க்ரீம் எல்லாம் வந்து அடி பிடிக்கும். அதனால ஸ்லோவாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. இது சிக்கன் வந்து ஆஃப் குக்கு தான் ஆயிருக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் குக் பண்ண விடலாம். கொஞ்ச நேரம் நம்ம லிட் போட்டு மூடி சும்மா ஒரு 5 மினிட்ஸ் விட்டால் போதும். அப்பப்போ திறந்து பார்த்து நீங்கள் கொஞ்சம் கலக்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்காத அளவுக்கு அது கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ லிட்டு திறந்து பார்ப்போம். சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது. அடிக்கடி எதுவுமே பிடிக்கல, நல்லா இது வந்திருக்குது. இது இப்போது நம்ம கொஞ்சம் லெமன் ஜூஸு இதில் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கொரியண்டர் லீஃபை போடலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மொகலாய் சிக்கனில் இது ரொம்ப முக்கியமானது. இந்த எக்கு வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக போஸ்ட் எக் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ இதில் போடலாம். நம்ம இதை எப்படி பண்ணேன்னு சொன்னால், நீங்கள் ஒரு இட்லி கட்டுறால தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் வினிகர் சால்ட் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அந்த கட்டுறா உள்ள இந்த எக்கை வந்து உடச்சி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். அப்போ இதில் போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது இன்றைக்கி டிஷ்ஷு முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங்க்கு போகலாம். இப்போ இன்னைய டிஷ்ஷு முடிஞ்சிடுச்சு. பிளேட்டிங்கும் பண்ணிட்டோம் நாங்கள். இப்போ நீங்கள் ரைஸ்லேயும் சாப்பிட்லாம், சப்பாத்திலே சாப்பிட்லாம், பரோட்டாலேயும் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், பை பாய்.